하나님이 성탄절을 매년 지키도록 주신 이유는 왜 성탄절을 예수님이 이 땅에 오셨는가를 잊지 말라는 거죠. The reason why God gave us the Christmas is so that we won't forget the reason why Jesus had to come into this world. 하나님과 함께 있는 것이 행복이고 또 하나님과 함께 사는 것이 하나님의 나라고 그 하나님과 함께 있는 것이 생명인데 사탄의 유혹을 받고 범죄하여 하나님을 떠나버린 인간 그래서 이 땅에 모든 고통이 오고 죽음이 오고 질병과 전쟁이 기근이 일어나서 고통 중에 있기 때문에 하나님이 인간의 몸을 입고 우리를 찾아오신 날이 성탄절이죠. So because for man originally the life for us is to be with God and to live with God is that is the living in the kingdom of God. However, because mankind were deceived by the temptation of Satan and have yielded themselves to sin and that is why they were separated from God. And this is the very fundamental reason why every single problem, suffering, death, diseases, wars and poverty entered into the world. And that is why in order to save us, God took the flesh of mankind and came into the world. Amen. 에드카க நம்ம இந்த கிறிஸ்மஸ் இந்த பண்டிகையை எதுக்காக நம்ம கொண்டாடுறோம் பாத்தீங்கனா தேவன் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாரு எதுக்காக நம்ம வந்து ரட்சித்தாருன்னு சொல்லி இந்த காரியங்களை நம்ம நினைவு கூரும்படியாக தான் பாத்தீங்கன்னா சாத்தான் வந்து தேவனிடத்துல இருந்து நம்ம பிரித்து விட்டான் அது பிரித்தது தேவனிடத்துல இருந்து நம்ம பிரிந்தபடியினாலே தான் எல்லா விதமான இந்த உலகத்துல நடக்கிற எல்லா பிரச்சனைகளும் அதன் மூலமாக தான் வந்துச்சு அதுல இருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்கும்படியாக நம்மை ரட்சிக்கும்படியாக தேவன் வந்து இந்த உலகத்துக்கு வந்தாரு கிறிஸ்து சொங்கான்ஜுள்ளால் 하나님이 원하시는 것은 한 사람이라도 예수님이 이 땅에 오신 이유를 깨닫고 그 예수님을 만나서 영접하고 그 복음을 듣고 영접하고 한 생명이라도 얻게 되는 그 일을 위해서 하나님이 성탄절을 준비하셨고 그래서 우리가 성탄절날 꼭 전도하고 교회의 사람들을 초청해가지고 이 복음을 듣고 생명 얻게 하는 하도록 하나님이 성탄절을 주셨다 그 말입니다. So the reason why through Christmas, what God truly desires is at least one person to hear this gospel and realize the reason why Jesus had to enter into this world so that they can meet him and to receive life. And for this very purpose and ministry, God has given us this Feast of Christmas. And so during this time, what we must do absolutely is to invite those of who do not know this gospel and evangelize so that they can receive new life. எதற்காக இந்த கிறிஸ்மஸ் இந்த மாதிரி பண்டிகைகளை வந்து தேவன் நம்ம கொண்டாடும்படியாக இதை கொடுத்துருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா ஆண்டவரை அறியாத அவிசுவாசிகளுக்கு தேவன் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாரு அவர் நமக்காக ஏன் சிலுவையில மரித்தாரு எதற்காக உயிர்த்தெழுந்தாரு இந்த காரியங்களை ஆண்டவரை அறியாத மக்களுக்கு நம்ம அறிவிக்கும்படியாகத்தான் இப்படிப்பட்ட பண்டிகைகளை நாம் கொண்டாடும்படிக்கு தேவன் அனுமதித்திருக்கிறார் 아무도 예수님을 영접하지 않았기 때문에 예수님 마구간에 태어나신 거죠. And because no one received him, that is why he was born in a stable, a manger. யாருமே அவரை ஏற்றுக்கொள்ளாதபடியினால தான் அவர் வந்து மாட்டு தொழுவத்துல ஒரு ஸ்ட்ரேஞ்சரை போல அவர் அந்த இடத்துல வந்து அவர் பிறந்தாரு. 지금도 마찬가지입니다. 우리가 성탄절날 우리를 찾아오신 그 예수 그리스도를 영접하고 생명 얻게 하는 일을 하지 않고 우리끼리 캐롤 부르고 우리끼리 재밌게 성탄절을 예수님께 축하한다면서 박수치고 이것은 지금도 우리가 찬양하고 박수치고 기뻐하면서도 예수님은 마구간에 그대로 누워있는 거죠. So when nobody receives Jesus, this is actually exactly happening in today's churches as well. When we, during Christmas, if we do not invite anyone and truly preach the accurate and correct gospel to them so that they can receive life, we're doing that and just singing carols and dancing and praising, then actually we are still leaving Jesus inside a manger.
Amen. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துல வந்து அவர் பிறக்கும் பொழுது அவரை யாருமே வந்து ஏற்றுக்கொள்ளல. இந்த நாள்ல கூட நம்மளுடைய சபையில ஆண்டவரை அறியாத மக்களை வந்து நம்ம வந்து அழைக்கல, அவங்களுக்கு அந்த சுவிசேஷத்தை சொல்லல அப்படின்னா நம்மளும் இயேசு கிறிஸ்துவ வந்து சபைக்குள்ள வந்து ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நல்ல பாடலை பாடியோ இல்ல நடனம் ஆடியோ இந்த கேரல வந்து இப்படியெல்லாம் நம்ம கொண்டாடுறது வந்து அது ஆண்டவருக்கு சித்தம் கிடையாது. ஆண்டவரை குறிச்சு நம்ம அந்த சுவிசேஷத்தை அறிவிக்கணும், ஆண்டவரை அறியாத மக்களை வந்து சபைக்குள்ள அவங்க அழைத்து அவங்களுக்கு அந்த சுவிசேஷத்தை சொல்லணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறாரு. கிறிஸ்து சொங்தான்ஜொல்லால் சொந்தோஹாகிகா ஜெயில் ஜோன் நாரிமிதா இல்லன் ஜுங்கே. That is why throughout the entire year, the Christmas is the best day for us to preach and share this gospel. ஒரு வருடத்துல இந்த கிறிஸ்மஸ் நாள் பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு நாளா இருக்கிறது. அந்த நாளில நம்ம இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறது ரொம்ப முக்கியமான காரியமா இருக்கு. 예수님이 이 땅에 오신 목적이 우리의 생명을 얻게 하기 위해서 오셨기 때문에 우리도 그날 생명 얻게 하는 일을 하는 것이 예수님이 이 땅에 오신 크리스마스의 이유요 목적이다. And because the reason why Jesus entered into the world was so that we can receive his life, that is why on Christmas we have to do the exact same thing and focused on the reason why Jesus had to come into this earth to give lives to others. இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே கூட ஆண்டவர் அறியாத மக்களுக்கு வந்து ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்துல வந்து பிறந்தாரு, எதற்காக ஆண்டவர் வந்து நமக்காக மரித்தாருன்னு சொல்லி இந்த காரியத்தை வந்து ஆண்டவர் அறியாத மக்களுக்கு வந்து இந்த சுவிசேஷத்தை வந்து நம்ம அறிவிக்கணும். கிறிஸ்து உடனே சொங்தான்ஜொல் ஜும்பிஹால் தே சொங்தான்ஜொல் நாள் சொந்தோஹால் ஜும்பிரு ஹே ஆனும் கொஞ்சம். That is why during Christmas we have to be prepared and get ready to evangelize and share this gospel. அதனால இந்த கிறிஸ்மஸ் நாள் வருவதற்கு முன்பாகவே நம்ம ஆயத்தமாகி இந்த சுவிசேஷத்தை நம்ம எப்படி அறிவிக்க போறோம்னு சொல்லி நம்ம ஆயத்தமா இருக்க வேண்டும். மானன் சாராமல்초청을 해서 교회에 초대를 해서 물론 우리가 음식도 나눠 먹고 축하도 하지만 결국은 성탄절의 의미가 무엇인지를 말해주고 우리를 찾아오 2000년 전에 오신 예수님이 아무도 영접하지 않아서 예수님이 마구간에 태어났는데 지금도 우리를 찾아오신 예수님을 우리가 영접하지 않으면 우리 예수님은 지금도 마구간에 계실 수밖에 없다. So when you of course it is great to invite many people to the church and have feast and celebrate Christmas. However, the ultimate meaning or the reason why we're celebrating Christmas is so that we can preach this gospel and tell them that Jesus came into this world 2000 years ago, but nobody received him, and that is why he was born in the manger. And if we do not receive him today, then he will still remain in that stable. இந்த நாள்ல கூட பாத்தீங்கன்னா சபையில வந்து நிறைய பேரை வந்து நம்ம அழைக்கிறோம். ஒரு பண்டிகை நாட்கள்ல ஒரு நிறைய பேரை வந்து நம்ம இன்வைட் பண்றோம். ஆனா அவங்களுக்கு அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து நம்ம சரியாக அவங்களுக்கு அறிவிக்கிறது கிடையாது. எதற்காக இயேசு கிறிஸ்துவ 2000 வருடங்களுக்கு முன்பாக அவர் வந்து பிறந்தாரு, அவரை ஏன் ஜனங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளல. இன்றைக்கும் சபையில வந்து அப்படிதான் நிறைய பேரை நம்ம அழைக்கிறோம். அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து அவங்களுக்கு சரியான சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்காமல் இருக்கும் பொழுது அந்த நாட்களிலே எப்படி அவங்க இயேசு கிறிஸ்துவ ஏற்றுக்கொள்ளலையோ அதே போலதான் இந்த நாட்களிலும் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். Why do we have to celebrate and commemorate the Easter? எதற்காக இந்த ஈஸ்டரை வந்து நம்ம கொண்டாடுறோம், எதற்காக அந்த நாளை வந்து நம்ம நினைவு கூர்றோம்? 예수님이 부활하셨다는 말은 예수님이 정말 죽으셨다는 거죠. When we say that Jesus resurrected, it means that before there's a presumption that he are completely died. இந்த இயேசு கிறிஸ்து வந்து எதற்காக அவர் உயிர் தெழுந்தாரு அப்படின்றத வந்து நம்ம சொல்லும் பொழுது அவர் எதற்காக மரித்தாரு அப்படின்றதையும் நம்ம சொல்லணும். வே இயேசுவி சுகுஷஸ்மிகா. And then the question is, why did Jesus have to die? எதற்காக இந்த இயேசு கிறிஸ்து வந்தாருன்னு சொல்லி எல்லாருமே அறிந்து கொள்ளணும். வே தோ சரணாஷஸ்மிகா. Then why did he have to resurrect from dead? எதற்காக அவர் அந்த மரணத்தை ஜெயித்து அவர் உயிர் தெழுந்தாரு? 그 이유를 설명해 주는 것을 우리는 복음이라고 합니다. In explaining that reason, we call that the gospel, preaching the gospel. 이ந்த காரியத்தை நம்ம விளக்கி சொல்ற இந்த காரியம்தான் சுவிசேஷத்தை அறிவிக்கிற காரியம்.
그래서 부활절 날 우리가 전도하기가 제일 좋은 날입니다. And that is why the Easter is also the best day for us to preach this gospel. 아날 이스터 கூட நமக்கு இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு ஒரு சரியான ஒரு நாளா இருக்கிறது. 우리를 위해 죽으시고 부활하신 예수님이 지금도 성령으로 우리의 마음 문을 두드리고 계시지요. Jesus who resurrected, who died and resurrected as the Holy Spirit, even at this moment, He is knocking on the door of our hearts. 이 உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே கூட பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையாக நம்முடைய இருதயத்திலே வாசல் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார். 예수님이 우리를 위해 죽으신 것도 우리의 죄를 위해서 우리의 죄를 용서하시고 부활하신 것도 결국은 그 부활하신 예수님이 생명이신데 그 생명이신 예수님이 내 안에 오시기를 원하여 부활하신 거죠. So Jesus, He died for us and He cleansed us of our sins completely and then He resurrected from the dead. And Jesus, He is the life itself. And the reason why, it was so that He can come inside of us and dwell within us. 예수 그리스도 நமக்காக அவர் மரித்தாரு நமக்காக அவர் உயிரோடு கூட எழுந்தாரு நமக்கு ஜீவனை கொடுக்கும்படியாக நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படியாக நம்மோடு கூட நான் வந்து வாசம் பண்ணி வாசம் பண்ணும்படியாக அவர் இருக்கிறாரு யோ한복음 11장 25절을 보겠습니다. Let's look at John chapter 11 verse 25. 요한 11வது அதிகாரம் 25வது வசனத்தை நம்ம பார்க்கலாம். இயேசு அவளை நோக்கி நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஆமென். இ பெதானியே சானன் 이 나사로가 예수님 친구인데 병들어서 죽었습니다. So this Lazarus, he was a friend of Jesus and he was living in Bethany. 이인 라사로 பாத்தீங்கன்னா 예수 그리스도의 நண்பரா இருந்தாரு. அவர் பெத்தானியில அவர் வாழ்ந்தாரு. 예수님의 친구였기 때문에 예수님이 병들었을 때 와서 고쳐주실 줄 알았는데 일부러 안 갔습니다. So because Jesus was Lazarus' friend, they thought he was going to come and heal him when he was sick, but he never came, and that is why Lazarus died. 예수 그리스도 வந்து பாத்தீங்கன்னா அந்த லாசருனுடைய நண்பரா இருந்தபடினாலே எல்லாரும் நினைத்தாங்க அவரு வியாதிப்பட்டு இருக்கும் பொழுதே அவர் வந்து அவரை சுகப்படுத்துவார்னு சொல்லி நினைத்தாங்க ஆனா இயேசு கிறிஸ்து வரல அதனால அவர் மரித்து போனார். 죽은 지 장례한 지 나흘이 지났기 때문에 무덤에서 썩었다 그랬습니다. Because it has been 4 days since he died. That is why they put him in the tomb. அவர் மரித்து 4 நாள் ஆனபடியினாலே அவர் அந்த கல்லறையில அவர் அடக்கம் பண்ணினாங்க. 이것은 우리가 요한복음 3장 16절에서 나사로가 이 땅에서 병들어 죽은 것은 하나님 떠난 세상에 관한 이야기지요. So in John 3:16, if we look at the five fingers, the story of Lazarus is talking about the second finger, which is the world that has been dead because they were separated from God. 요한 3வது அதிகாரம் 16வது வசனத்துல பாத்தீங்கன்னா அந்த இரண்டாவது ஃபிங்கர்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது அந்த உலகம் உலகத்தை குறித்தும் எதற்காக அந்த உலகம் தேவனிடத்துல இருந்து பிரிந்து போனது என்றும் நமக்கு வந்து அந்த காரியத்தை வந்து பார்க்கலாம். இ ஹனானிம் தனன் சேசாங்கன் மோதன் இன்கானி ஜெ கவுண்டேசோ கோட்டங்கள் தாங்கோ 재앙과 그 질병과 전쟁과 그리고 마지막에는 죽게 되는 것이 하나님 떠난 세상이죠. So this world that is separate from God is referring to every single the entire humanity how they have fallen into sin and are suffering through various disasters and calamities, diseases, wars and death and ultimately this is the state of man.
இந்த உலகம் வந்து தேவனிடத்துல இருந்து பிரிந்திருக்கிற படினால பாத்தீங்கன்னா ஏராளமான பிரச்சனைகள் மனுஷர்களுக்குள்ள கடந்து வந்தது. பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வேதனை, கஷ்டம், வியாதி, அப்புறம் இந்த யுத்தங்கள், இப்படிப்பட்ட இயற்கை சீரழிவுகள் மற்றும் கொள்ளை நோய், இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து மனிதர்களுக்கு வந்து கொண்டேதான் இருக்கிறது. 그 하나님 떠난 세상을 정확하게 설명하시기 위해서 예수님은 나사로가 죽어서 썩을 때까지 기다린 것입니다. And in order to explain accurately and depict it accurately, that is why accurately the world that is separate from God, that is why Jesus waited for 4 days after Lazarus passed away. 이 காரியத்தை விளக்கி சொல்லும்படியாக தான் உலகம் தேவனிடத்திலிருந்து பிரிந்திருக்கிறது. இந்த காரியத்தை நமக்கு விளக்கி சொல்லும்படியாக தான் இயேசு கிறிஸ்து லாசரு மரித்து 4 நாள் ஆன பிறகு அந்த இடத்திற்கு கடந்து சென்றார். 하나님 떠난 세상은 죄의 싹슨 결국은 반드시 죽고 반드시 지옥 가고 반드시 대대로 후대로 멸망할 수밖에 없는 전적으로 불가능한 전적 불가능한 전적 부패한 상태인 것을 예수님은 설명하고 계신 것입니다. So Jesus is explaining here that the state of the world that is separate from God, that every single mankind who have been separate from God, they have no choice but to die and suffer the consequence of hell. And it doesn't just end there, but it gets inherited down to their generations. And this is the state of total inability and total depravity, radical corruption. இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை விளக்கி சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகம் தேவனிடத்துல இருந்து பிரிந்திருக்கிறபடினாலே இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளயும் அந்த பாவம் கடந்து வந்துச்சு. பாத்தீங்கன்னா பாவம் செய்கிற எல்லாருமே வந்து நரகத்துல தள்ளப்படுவாங்க. அந்த மனிதர்கள் மாத்திரம் தள்ளப்படுறது கிடையாது, அவங்களுடைய சந்ததிகளுக்கும் அந்த காரியத்தை அவங்க வைத்துட்டு போறாங்க. இந்த காரியத்தை ஆண்டவர் விளக்கி சொல்றாரு. கால்வின் மோக்ஸானிமன் இகுசல்인간의 전적 부패라고 했습니다. So the French theologian Calvin, he referred to this as the total depravity. Pardon? So there's a French theologian named John Calvin, and he referred this to this as the total depravity. French தேசத்துல ஒரு ஜான் கால்வின் சொல்லி ஒரு ஒரு நபர் இருக்கிறாங்க. அவங்க இந்த காரியத்தை வந்து அவங்களும் விளக்கி சொல்லி இருக்கிறாங்க. கிறிஸ்து நசரோயே கு சகோபரின் முதம் அப்பே இயேசு கிறிஸ்துவா சதாவுஷின் கோசிமிதா. That is why Jesus came and found Lazarus while he was still in his tomb, completely dead and rotten. இயேசு கிறிஸ்து இந்த மரித்து போன அந்த மரித்து அந்த நாற்றம் எடுத்த அந்த சடலத்தை, லாசருடைய சடலத்தை தேடி வந்தாரு. 나사로는 썩어버렸기 때문에 절대로 예수님께 나아가길 갈 수 없는 절대 불가능한 상태였습니다. So because he was dead and he was completely rotten and he was smelling, that is why he would never have been possible for him to find Jesus. 아வனுடைய சரீரம் வந்து மரித்து போனபடினாலே அவனுடைய சரீரம் பாத்தீங்கன்னா அழுகி நாற்றம் எடுத்த நிலை ஆகிவிட்டது. அவன் மரித்து 4 நாள் ஆகிவிட்டது. அதனால அந்த லாசருனால எழுந்து வந்து தேவனிடத்துல வர முடியாது. இயேசுவை தேடி லாசரு வந்து வர முடியாது. 예수님이 찾아가지 않으면 절대로 불가능한 상태, 소망 없는 상태죠. In other words, unless Jesus comes and finds him, he was in a state of absolute impossibility, hopeless completely. இன்னொரு வார்த்தையில சொல்ல போனா, இயேசு கிறிஸ்து அவனை தேடி போனால் ஒழிய அவனுக்கு வந்த அந்த சூழ்நிலையில இருந்து அவனால வெளியே வர முடியாது. 나사로가 묻혀 있던 그 무덤의 주위에는 많은 무덤들이 있었습니다. And in the tomb where Lazarus was buried, there actually around that tomb there were so many other tombs as well. The Lazarus-ஐ சுற்றி நிறைய பேர் இருந்தாங்க. யாருமே இந்த காரியத்தை வந்து செய்ய முடியல. 그러나 예수님은 나사로의 무덤 앞에만 가셨습니다. However, Jesus only went to the tomb where Lazarus was buried. இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான்
இந்த லாசருவை தேடி அவருடைய கல்லறைக்கு அங்க சென்றாரு. 예수님이 소리쳤습니다. 나사로야 나오너라. And then Jesus he yelled out loud and says, Lazarus, come out. 예수 그리스도 அந்த இடத்துல கடந்து சென்று அவர் சத்தமிட்டு அழைத்தாரு, லாசருவே வெளியே வா என்று சொன்னார். 그 주변에 많은 무덤들이 있었는데 그 무덤들도 다 나오너라 그랬으면 다 나왔겠지요. 근데 나사로의 이름을 불렀기 때문에 나사로의 무덤만 나온 겁니다. So because there were other tombs around that, when Jesus said, come out, then all those who were dead would have came out. But Jesus only specifically addressed this command to Lazarus only. That is why only Lazarus came back to life. அங்கே ஏராளமான கல்லறைகள் இருந்தது, அங்கே ஏராளமான மரித்த சடலங்கள் இருந்தது. அங்கெல்லாம் ஆண்டவர் வந்து அப்படியாக அழைக்கவில்லை. லாசருடைய கல்லறைக்கு வந்து ஆண்டவர் லாசருவே வெளியே வா என்று அழைத்தபடினாலே லாசரு மட்டும் வெளியே வந்தாரு. ஒருவேளை அவர் அங்க இருந்த மற்ற சடலங்களை அழைத்திருந்தாலும் அவங்க வெளியே வந்திருப்பாங்க. இந்தோய 13억 인구가 있는데 하나님 예수님이 그들을 다 찾아가신 것이 아니라 여러분만 찾아오셨다 그 말이에요. So in other words, in entire India, there were so many other people, but Jesus only came and found you and called your name. Amen. 우다르나த்துக்கு பாத்தீங்கனா இந்திய தேசத்துல எத்தனையோ கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆனா இந்த நாளிலே பாத்தீங்கனா தேவன் உங்களை தெரிந்து கொண்டு அழைத்து இருக்கிறார். 나사로가 스스로 믿을 수 있는 힘은 제로였습니다. So there was absolutely no, a zero chance that Lazarus could believe in Jesus on his own power or strength. And the Lazarus வந்து அவருடைய சுய பலத்தினாலோ அவருடைய சுய விசுவாசத்தினாலோ அவர் இந்த காரியத்தை செய்ய முடியாது. 그 나사로를 찾아오신 예수님이 찾아오신 것을 은혜라고 합니다. And the Jesus coming to going to Lazarus and finding him, we call that grace. இயேசு கிறிஸ்து தான் லாசருவை தேடி சென்றாரு. இயேசு கிறிஸ்து அவரை தேடி சென்று அவருக்கு அந்த ஜீவனை கொடுத்தாரு. இந்த காரியத்தை வந்து நம்ம கிருபைன்னு சொல்றோம். 그 찾아오신 은혜로만 구원 얻는 것입니다. In other words, we only receive that this salvation through that seeking grace of God. தேவன் நம்மை தேடி வந்தபடியினாலே நம்ம எல்லாரும் இந்த கிருபையை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஓஜிக் இகோசி மிதோஜினும் கோசன் ஹனானிமே சொன்னுடிரா கிடைச்சிருந்தது. And the fact that we are able to believe in this, this is the gift of God. இந்த காரியத்தை நம்ம எல்லாரும் விசுவாசிக்கிறோம். இது தேவனுடைய பரிசா இருக்கிறது. 그래서 나사로가 구원 얻은 것은 100% 100% 예수님이 찾아오신 은혜요 선물로 구원 얻게 된 것입니다. So the salvation that Lazarus received, it is not 99 or but it is 100% only by the grace and the gift of God. அந்த லாசரு பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பு பாத்தீங்கன்னா அவருடைய விசுவாசம் கிடையாது. தேவ 100% தேவனுடைய கிருபையா இருக்கிறது. 그래서 전도는 하나님의 일입니다. That is why evangelism is the ministry of God. 아니라 தான் இந்த இவாஞ்சலிசம் நாம செய்யும் பொழுது அது தேவனுடைய ஊழியமாய் இருக்கிறது. 전도는 너무너무 그래서 쉬운 것입니다. That is why evangelism have no choice but to be so easy. 아니라 தான் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறது மிகவும் ஒரு சுலபமான காரியம் என்று நாம சொல்கிறோம். 하나님의 은혜로 구원 얻고 하나님의 선물로 믿어지는 것이기 때문에 우리의 능력이 필요 없습니다. And because we receive this salvation through the grace of God and we are able to believe it by the gift of God, that is why it doesn't require any of our merits or effort. That is why it's so easy. இது இந்த ரட்சிப்பு பாத்தீங்கன்னா நம் தேவனிடத்துல இருந்து பெற்றுக்கொள்ளுகிற ஒரு கிருபையா இருக்கிறது. இது நம்மளுடைய சுய பலத்தினாலே நாம் சுலபமாய் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவன் நம் மீது வைக்கிற கிருபையாய் இது இருக்கிறது. தாமன் உரிமன் இ ஹனானிமே பங்கப் இ மல்சுமல் இ மல்சுமே போகுமல் சாரம்திரேகே சனால் புனிமிதா. But
The only thing we do, because we are the God's method and an instrument in preaching this gospel of the word of God, that is why we only do evangelism. ஒரே ஒரு காரியம் நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் தேவனுடைய வார்த்தையை நம்முடைய கரத்திலே பிடித்து கொண்டு இந்த சுவிசேஷத்தை நம்ம ஜனங்களுக்கு அறிவிக்கணும். இந்த காரியம் தான் நம்ம செய்ய வேண்டிய காரியம். இயேசுநீமி நானும் புகாரிதா, நானும் செங்மியங்கிதா, நாரல் மிதுமியன்죽어도 산다 그랬습니다. And here you see that Jesus is saying, I am the resurrection and I am the life, and whoever believes in me will live even though he dies. இங்கே வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 예수를 믿으면 부활한 것이 아니라 예수가 부활이야. So it's not that you resurrect when you believe in Jesus, but Jesus, he is the resurrection itself. 예수 그리스도는 우리들에게 ஜீவனமாய் இருக்கிறார். 대부분의 목사님들이 그렇게 설교합니다. 예수님을 믿으면 우리도 예수님처럼 부활한다고. However, most pastors, they preach and say that when you believe in Jesus, you will also resurrect. நிறைய போதகர்கள் இப்படியாய் அவங்க பிரசங்கிக்கிறாங்க. எப்படின்னா, ஏசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசித்தீங்கன்னா நீங்க ரட்சிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. முள்ளன் மசுமிதா. Of course, that is true. உண்மைதான், இது 100% உண்மை. இயேசுகா புகாரிதா. However, Jesus, he is the resurrection. ஆனால் ஏசு கிறிஸ்துவே உயிர்த்தெழுதலாய் இருக்கிறார். இயேசு மீதுமே செங்மியம் ஒன்றுந்தாகும் மாறாமிதா. And they say, when you believe Jesus, you will receive life. அவர்கள் சொல்கிறார்கள், இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தீர்கள் என்றால் நீங்கள் அந்த ஜீவனை பெற்றுக் கொள்வீர்கள் என்று. மாசுமிதா, கிருணா இயேசுகா செங்மியமிதா. Yes, that is correct, but Jesus, he is the life itself. அது சரிதான், ஆனால் இயேசு கிறிஸ்துவே அந்த ஜீவனாய் இருக்கிறார். 그래야 믿음의 의미가 믿는다는 말이 무슨 뜻인지 알게 되는 것입니다. And only then you'll realize what faith and what believing in means. 이 காரியத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும், அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். 우리를 찾아오신 예수님을 내 마음속에 모시고 영접하는 것이 믿음입니다. So faith is receiving and believing in Jesus who came and found into our hearts. இந்த விசுவாசமானது நாம் பெற்றுக்கொள்ளுதல், அதுக்கு அப்புறம் நம்புகிற காரியம். இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்தார், அவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். 그래서 예수님이 십자가에서 우리의 죄를 위해 대신 죽으시고 3일 만에 부활하셨습니다라고 끝내면 그것은 올바른 믿음을 설명하는 게 아닙니다. So that is why when you only preach and state that Jesus died on the cross on behalf of us and he resurrected in 3 days for our sins, if you stop there, you're not actually explaining accurately what faith is. அதனாலே தான் இயேசு கிறிஸ்து வந்து எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தாரு அப்படின்றத நம்ம வந்து பிரசங்கிக்கணும். அவர் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில் அவர் மரித்தாரு, நம்மை ரட்சிக்கும்படியாக அவர் வந்தாருன்னு சொல்லி இந்த காரியத்தை நம்ம விளக்கி சொல்லும் பொழுது அவங்க விசுவாசிப்பாங்க. உரி ஜெயில் சுகுஷிகு புவாராசின் யேசுநீமி சோங் யோங்குரு சிகம் இஜாரியேசோ உரிய மாமுனல் துதிரிமிதா. That Jesus, who died and resurrected on behalf of our sins, he is now here at this very moment through the Holy Spirit, and he's knocking on the door of our hearts. இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையிலே மரித்த அந்த இயேசு கிறிஸ்து இப்பொழுது கூட நம்முடைய இருதயத்தின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணும்படியாக அவர் ஆயத்தமாயிருக்கிறார். யோவான்கேசிரோக் 3장 20절을 보겠습니다. Let's look at Revelations chapter 3 verse 20. வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 20வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். இதோ வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். ஆமென். 지금도 부활하신 예수님은 성령으로 모든 사람들의 마음문을 두드리고 계시는 것입니다.
And even at this very moment, Jesus, who resurrected through the Holy Spirit, he is knocking on the door of every single man. அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவராக வந்து ஒவ்வொருவருடைய மனிதருடைய இருதயத்தின் வாசப்படுவில் நின்று அவர் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். இ யோவான்계시록을 기록했던 사도 요한이 처음 요한복음을 기록하면서 그 믿음에 대해서 설명했습니다. John the apostle, when he who wrote this book of Revelations, he actually explained what faith means in the very beginning of the book. The வெளிப்படுத்தின சுவிசேஷத்தை எழுதின அந்த யோவான் ஆரம்பத்திலே அவர் எழுதின அந்த நிருபத்தை ஆரம்பத்தில இருந்து பாத்தீங்கன்னா அந்த விசுவாசத்தை குறித்து அவர் எழுதி இருக்கிறார். யோவான복음 1장 12절 보겠습니다. Let's look at John 1:12. யோவான் ஒன்றாவது அதிகாரம் 12வது வசனத்தை நம்ம பார்க்கலாம். 11절 12절 보시죠. Let's look at verse 11 and 12. யோவான் ஒன்றாவது அதிகாரம் 11வது வசனம் 12வது வசனம். அவர் நமக்கு தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். 11절에 예수님이 지으신 자기 땅에 오매 자기 백성이 영접하지 않았다 그랬습니다. Verse 11, he came to that which was his own creation, but his own did not receive him. வசனம் 11லே தமக்கு சொந்தமானதிலே அவர் வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜிகும்தோ புவராஷஸ் உரிய மாமுனல் துதுரினன் இயேசுநீமல் யங்ஜப்ஹானன் ஜா கோத் கு இருமல் மின்னன் ஜாதரேகேனன் ஹனானிமே ஜனகா தேனன் கொன்செல் ஜுஷத்த. And yet to all who received him, to those who believed in his name, he gave the right to become children of God. 12வது வசனத்திலே அவருடைய நாமத்தின் மேலே அவர்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். கிறிஸ்தவம்종교가 아닙니다. 철학이 아닙니다. 기독교는 생명입니다. So Christianity is not a religion. It's not a philosophy. It's life. கிறிஸ்தவ மதத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மதம் கிடையாது. அது வந்து ஒரு philosophy கிடையாது. அது பாத்தீங்கன்னா ஜீவனா இருக்கிறது.직접 내 마음 속에 나를 위해 죽으시고 부활하신 살아계신 하나님의 아들 독생자 예수 그리스도를 나의 생명으로 내 마음 속에 영접하는 것이 믿음입니다. And you yourself confessing and receiving and accepting that Jesus Christ, who died on behalf of you and have resurrected, who is the true Son of the living God, receiving him inside your heart, this is faith. இந்த வசனத்தை கேட்டு அதை நாம் விசுவாசித்து அதை நாம் அறிக்கையிடும் பொழுது, அதாவது இந்த ஆண்டவர் எனக்காக தான் இந்த உலகத்திற்கு வந்தார், என்னுடைய பாவங்களுக்காக அவர் மரித்தாரு, அவர் என்னோடு கூட ஜீவிக்கிறார்னு சொல்லி இதை அறிக்கையிடும் பொழுது இந்த காரியத்தை தான் நம்ம விசுவாசம் என்று சொல்கிறோம். இயேசுநீமி சொங்தான்ஜல் நாள் ஓசின் இயுதோ உரிகா கபுனல் யங்ஜபாகிரல் ஒனாசினும் கஷியஸ்மிதா. And the reason why Jesus came on this earth, and we call that Christmas, is so that this for this same reason. எதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார், எந்த காரணத்துக்காக வந்தாருன்னு பாத்தீங்கன்னா அது கிறிஸ்துமஸ் நாளில இந்த காரியத்தை நாம் சுலபமா எல்லாருக்கும் விளக்கி சொல்ல முடியும். கிந்தா ஆமதோ யங்ஜபாஜி அனத்த கிறிஸ்து. However, but it says his own did not receive him. அவருக்கு சொந்தமானதுல அவர் வந்தாரு, ஆனா அவரை ஏற்று அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. கிறிஸ்து மாவுக்கானே தேனாங்க மசி. And that is why he was born in a stable. அதனாலே தான் அவர் வந்து ஒரு மாட்டு தொழுவத்துல அவர் பிறந்தார். புவராஷின் மொக்ஜக் இயேசுநீமி உரில் வே ஜுகுஷிகோ புவராஷின் மொக்ஜகி உரிகா யங்ஜபாகிரல் ஒனாஷினும் கஷிமித். And the reason why he resurrected from dead is he wants us to receive him in our hearts. அவர் எதற்காக உயிர்த்தெழுந்தாரு பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய இருதயத்துல அவரை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவர் உயிர்த்தெழுந்தாரு. 예수 그리스도를 설교만 하고
강의만 하고 아무도 영접하도록 안 도와준다는 거죠. So in other words, everyone preaches and everyone talks about Jesus Christ, but nobody helps them to receive true life. 프레첸 என்னன் பாத்தீங்கனா எல்லாருமே இந்த சுவிசேஷத்தை வந்து பிரசங்கம் பண்றாங்க எல்லாருமே இத வந்து கேக்குறாங்க ஆனா யாருமே வந்து இயேசு கிறிஸ்துவை தங்களோட இருதயத்துல ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் வந்து முயற்சி எடுக்கிறது இல்ல உதவி செய்கிறது கிடையாது. 그것은 종교 그것은 생명이 아니고 종교일 뿐입니다. And that's not life. That's not true life, but it is a religion. 이제 பாத்தீங்கனா அது உண்மையான ஜீவன் கிடையாது. அது வந்து ஒரு மத காரியமா இருக்கிறது. 전도는 생명 운동입니다. And evangelism is life movement. The evangelism 봤தீங்கன்னா அது ஒரு ஜீவனை கொடுக்கிற ஒரு மூமெண்டா இருக்குது. 그 생명은 영생입니다. And this life is eternal and everlasting life. 이 ஜீவன் 봤தீங்கன்னா முடிவில்லாத ஜீவனா இருக்குது. அது நித்திய ஜீவனா இருக்குது. 부활절 행사하지 말고 설교만 하지 말고 생명 얻을 생명 얻도록 생명 운동을 해야 합니다. So we cannot just merely hold Easter events, Easter celebrations. We cannot simply just give sermons, but we have to help them to receive life. இந்த ஈஸ்டர் ஆராதனை வந்து நம்ம வந்து சாதாரணமா எப்பவும் நடத்துறது போல நம்ம நடத்தாம நம்ம இயேசு கிறிஸ்துவ அவங்க இருதயத்துல ஏற்றுக்கொள்வதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். யோ한복음 10장을 보겠습니다. Let's look at John chapter 10 together. 10장 10절입니다. 요한 10. 10. 한번 봐볼까요? 요한 10 அதிகாரம். 이제 한번 봐볼까요? 도둑이 오는 것은 도둑질하고 죽이고 멸망시키는 것뿐이지만 내가 온 것은 양으로 생명을 얻게 하고 더 풍성케 하려 함이라 그랬어요. So chapter 10 verse 10, the thief comes only to steal and kill and destroy. I have come that they may have life and have it to the full. வசனம் 10, யோவான் 10வது அதிகாரம் 10வது வசனம் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். ஆமென். 도둑이고 도둑은 마귀를 말하고 사탄을 말합니다. 도둑이 오는 거, 마귀가 오는 거, 종교를 말합니다. So the thief here refers to the devil, the Satan, and it is also referring to religions. 이게 பாத்தீங்கன்னா திருடன் என்று சொல்லப்படுகிறது வந்து அந்த பிசாசை குறித்து சொல்லப்படுகிறது. 우리가 생명 운동하지 않으면 이 도둑놈들에게 양들을 다 뺏깁니다. If we do not carry out life movement, we will lose all our sheep to the devil. In the life movement, we வந்து நம்ம சரியாக நம்ம செய்யவில்லை என்றால் எல்லா ஆத்துமாக்களையும் நம்ம அந்த திருடனுடைய கையில நம்ம கொடுத்து விடுவோம் சாத்தானுடைய கையில நம்ம கொடுத்து விடுவோம். 예수님이 부활이요 예수님이 생명이라고 했습니다. And Jesus said, I am the resurrection and I am the life. 예수 그리스도 சொல்றாரு நானே உயிர்த்ததலும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன். 그 예수 그리스도를 영접하는 자 속에 영원한 생명이 있는 것입니다. To those who receive him, those who accept him in their hearts, in there is the life of eternity. யாரெல்லாம் அவரை தங்களுடைய இருதயத்துல அவரை ஏற்றுக்கொள்றாங்களோ யாருடைய இருதயத்துல அவர் வாசம் பண்ணுகிறாரோ அவர்களுக்கு அந்த நித்திய ஜீவன் கிடைக்கிறது. 요한복음 14장 16절 17절 18절을 보겠습니다. So let's look at John chapter 14 verses 16 to 18. 요한 14வது அதிகாரம் வசனம் 16ல இருந்து 18 வரைக்கும் வாசிக்கலாம். 14ல இருந்து 18. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவும் அவர் உங்களுக்கு தந்தருவார். ஆமென். 18절에 보면 내가 너희를 고아와 같이 버려두지 아니하고 너희에게로 오리라 그랬습니다. Verse 18, I will not leave you as orphans, I will come to you. 18, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். 어떻게 오십니까? And how did he come? எப்படி அவர் வருவார்?
16절에 그가 또 다른 사람 또 다른 보혜사를 너희에게 주사 영원토록 함께 이끌까 하겠습니다. This I will give you another counselor to be with you forever. அவர் நமக்கு அவர் நம்மோடு கூட இருக்கும்படியாக இன்னொரு வாய்ப்பை நமக்கு கொடுக்கிறார். 17절에 보면 그분은 진리의 영이고 그는 마지막 끝부분에 너희와 함께 거하심이요 또 너희 속에 계시겠습니다. 그랬습니다. He is the spirit of truth and at the end of the verse it says he lives with you and will be in you. அவர் ஆவியா இருக்கிறார். அவர் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமோ அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். 이 예수 그리스도를 내 마음속에 모시는 순간에 보혜사 성령으로 예수님이 내 속에서 영원히 떠나지 않는 영생이 되신다. So the moment you receive Jesus into your heart, that Holy Spirit, he becomes the counselor who lives in you and who will be in you and who will never leave you nor forsake you. அந்த நொடி பொழுதில் அவர் ஏற்று கொண்ட அந்த நொடி பொழுதிலே அவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். அவர் நமக்கு ஆலோசனைகளை நமக்கு கொடுக்கிறார். அவர் நம்மளோடு கூட வாசம் பண்ணுகிறார். அவர் நம்மை வழி நடத்துகிறவராயிருக்கிறார். யேசுநீமி நே மாம்சுகே கேஷின் கிட்டேபுத்த நானும் இஜே தோய்சாங் கோஹாக அனிகோ ஹனானிமே யோங்கோனான் சானியோயே சிம்புன்வா கொன்செருல் கக்கே தேத்தா கு மாரி. So the moment you receive Jesus inside your heart, you are no longer orphans, but you are children of God who receive this eternal identity, status, and privilege. And the Yesu Kristuvai nammudaiya irudhayathilai yetrukonda piragu nam thukkatra pillaigal kedaiyathu nam avarudaiya pillaigala irukkirum avarudaiya sagala vidhamana aashirvaadangaliyum petru anubavikka nam namakku nam sudandhira valiya irukkirum. 요한일서 5장을 보겠습니다. Now let's look at 1 John chapter 5. 1 John? Yeah, 1 John chapter 5. 1 John 5. Yeah. 10절에 보면 하나님의 아들을 믿는 자는 자기 안에 증거가 있다. Verse 10, anyone who believes in the Son of God has this testimony in his heart. So 여기 자기 안에 증거가 있다는 말은 11절에 또 증거는 이것이 하나님이 우리에게 영생을 주신 것과 이 생명이 그의 아들 안에 있는 것이라 그랬어. And then this testimony in verse 11 it says God has given us eternal life and this life is in his son. This is the testimony. 이게 வந்து தேவன் நமக்கு கொடுத்த சாட்சியா இருக்குது. யாரெல்லாம் இந்த குமாரனை வந்து விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் வந்து அவருடைய ஜீவனை பெற்றிருக்கிறார்கள். குமாரனை உடையவர்கள் ஜீவனை உடையவர்களாய் இருக்கிறார்கள். 12절에 아들이 있는 자에게는 생명이 있고 하나님의 아들이 없는 자에게는 생명이 없다 그랬어요. In verse 12, he who has the son has life. He who does not have the son of God does not have life. 아마선 12 குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். 그래서 우리 목사님들이 먼저 전도하기 이전에 우리 자신이 이 생명에 대한 확신이 날마다 있어야. That is why our pastors, before we go out and evangelize, we ourselves must first have this assurance and conviction of life. 아날에 ஒரு போதகராய் இருக்கிற நாம் முதலாவது இந்த விசுவாசத்தை நம்முடைய இதயத்திலே நாம் உறுதியாய் வைத்திருக்க வேண்டும். நாம் முதலாவது இந்த காரியத்தை நன்கு அறிந்திருக்க வேண்டும். அதுக்கு பிறகு தான் மற்றவர்களுக்கு சென்று இந்த சுவிசேஷத்தை நாம் அறிவிக்க வேண்டும். மொஞ்சு ஜிகு முடி கோயே சங்கோதரேகே இ செங்மேங்கே பீமிரல் நெல் கருச்சிகோ ஹக்ஷின் ஹதரோக் பாயா.
So first and foremost, we must help our church members so that they can realize and have assurance in the mystery of life. 무대하고 나무도 그리스도에 이르러 위수와시기를게 마리카파트 인데 외다들에 이르러 나가스님들에 아버들에게 남 가르쳐 고르게 된다. 아버들에게 무대하고도 뿌린데 골바들에게 남 무대비 세우는. 예수님이 어디 계십니까? Where is Jesus? 이번에 예수 그리스도 엥게 이르기라. 정말로 내 마음속에 오셨습니까? 예수 그리스도. Did he really come inside of your heart? 나무를 이렇게 뜰에 아버지께라. 그 생명이 영생인 것이 맞습니까? And is that life that you received? Is that truly eternal life? 네가 பெற்றுக்கொண்ட இந்த ஜீவன் தான் நித்திய ஜீவன். 무டிவில்லாத ஜீவனாயிருக்கு. 내게 있는 이 생명을 성도들이 다 갖도록 먼저 성도들을 도와야 합니다. We first must help all the church members so that they can receive the life that we received in our hearts, this eternal, everlasting life. 무대하고도 நம்முடைய சபையில் இருக்கிற விசுவாசிகளுக்கு இந்த முடிவில்லாத அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். 고린도후서 13장을 보겠습니다. 15장을 보겠습니다. 고린도후서 15장. Let's look at 2 Corinthians chapter 15. 2 Corinthians chapter 13 verse 5. 2 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 5வது வசனம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள். உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறாரா என்று உங்களை நீங்களே அறிவீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு உள்ளாதவர்களா இருந்தால் அறியீர்கள். 우리 목사님들이 날마다 확인해야 됩니다. And our pastors, we must confirm this daily. ஒரு ஊழியக்காரனா இருக்கிற நாம், ஒரு பாஸ்டரா இருக்கிற நாம் இந்த காரியத்தை ஒவ்வொரு நாளும் உறுதி செய்ய வேண்டும். 그리고 성도들에게 날마다 이 예수 생명이 어디 예수 생명을 말씀해 줘야 돼. And we must daily and every single day preach this life of Jesus to our church members. 우리 사회에 இருக்கிற விசுவாசிகளுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த ஜீவனை நாம் அறிவித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த காரியத்தை நாம் பிரசங்கித்து கொண்டே இருக்க வேண்டும். 그러면 성도들이 이걸 계속 확인하고 누리다가 내 안에 있는 예수님을 전할 수 있습니다. Then the church members will continue to confirm this life in themselves and begin to enjoy. And the next step is that they can actually share this life to others. 아துக்கு பின்பாக நம்முடைய சபையில் இருக்கிற விசுவாசிகள் இது ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வாழ்க்கையிலே இத அவங்க அனுபவிப்பாங்க. அவங்க மட்டும் அனுபவிக்காம இந்த சந்தோஷத்தை அவங்க மற்றவர்களுக்கும் அறிவிப்பாங்க. 그것이 전도입니다. And we call that evangelism. 이때தான் நாம் இவாஞ்சலிசம் என்று நாம் சொல்கிறோம். சுவிசேஷம் அறிவிக்கிற காரியம் என்று சொல்கிறோம். 사도행전 3장 6절을 보겠습니다. Let's look at Acts chapter 3 verse 6. 아포스틀은 3장 6절 6절 말씀을 봤나? 확신을 가져야 합니다. 따밀라 씨 읽어 주세요. 사도행전 3장 6절 베드로의 전도입니다. So Acts chapter 3 verse 6. Tamilar, could you read it? This is the evangelism of the apostle Peter. 아포스틀 베드로 수비세시테 아르비타 காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 아포스틀 3வது அதிகாரம் 6வது வசனம். 아포르து 베드루 வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை. என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். 나사렛ாகின் 예수 그리스도வின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி. 아멘. 사람들은 나사렛 예수 그리스도 이름으로 안진병이 일으킨 것만 자꾸 생각을 합니다. So for most people, actually, they only think about the fact that a crippled man actually rose up and walked. Pardon? So what people only think about and focus on is the fact that the crippled man stood up and walked. 아니가 மக்கள் வந்து நடக்க முடியாத அந்த முடவன் வந்து எழுந்து நடந்ததை குறித்து பார்த்தார்கள். 그러나 진짜 이 성경에서 말하고자 하는 것은 베드로가 전도를 어떻게 하고 있느냐는 것입니다. However, what the Bible is truly trying to say is how Peter evangelized.
베드로 속에 예수님이 예수 그리스도께서 성령으로 영원히 함께 하시는 확신이 있었던 것입니다. In other words, the Apostle Peter, he had this assurance that the fact that the Holy Spirit will indwell and is and will indwell in him forever. The Apostle Peter, So Jesus who died on behalf of us and who resurrected, where is he right now? Yesu Christu nammudiya paavangalukkaga avar marithar, namakkaga avar uzhuthezhundhar, ippo idu Yesu Christu enge vaasamaayirukkirar? Kugashi buhaaljare mokjogimbi. That is the very purpose of Easter. Easter kondadigira muga mukhyamaana nokkam vandu idu dhaan. And we must daily, at least starting again today, we have to confirm where he is right now. Is he truly indwelling within us through the Holy Spirit? And is that Holy Spirit who resides within my heart also in the heart of every church member? And if Jesus does not indwell in our hearts, then the Bible says that we have failed the test. And the fact that Jesus came inside of our hearts, that is the kingdom of God, that is heaven. So that Jesus that who is within you, he is the resurrection, he is the life. So that is why we have received this identity where even though we die, we still live. And if we live and believe, we will never die. However, for you, you are probably not very familiar with the prayer accepting and receiving Jesus in your hearts. இந்த காரியத்தை நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் இந்த அக்செப்டன்ஸ் பிரேயரை நாம் அவர்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டும் இந்த சொல்லி கொடுத்து அந்த இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்குள்ள நாம் கொடுக்க வேண்டும் இயேசுனிக்கேச ஜூயில날 생명을 잃게 하는 것과 생명을 얻게 하는 것 어떤 것을 하나님이 기뻐하시겠느냐 그랬습니다. And Jesus asked people, do you think it is pleasing to God for you to discard the lives of others on the Sabbath or help them receive life on the Sabbath? Pardon? So Jesus asked his people and said, do you think God will rejoice you when you make them lose life or receive life on Sunday? And
여러분 주일날 예배드릴 때 주일날 성도들과 함께 있을 때에 계속 그 성도들이 예수님을 부활하신 예수님을 그리스도로 내 마음속에 영접하도록 도와주고 영접하고 영접했는지 확인해주고 내 마음속에 계신 예수님을 계속해서 확신 가지고 누리도록 도와주는 것이 우리의 사명입니다. So on Sunday, our calling, our mission is together with the church members, explaining, helping them to realize who Jesus and what his, what the resurrection the life is, and so that they can receive him in their hearts and confirm and have assurance. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்மளுடைய ஊழியம் முதலாவது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சபை விசுவாசிகளுக்கு இந்த இயேசு கிறிஸ்து எதற்காக உயிர்த்தெழுந்தாரு அப்படின்ற காரியத்தை நம்ம விளக்கி அவங்களுக்கு சொல்லணும். ஆண்டவருடைய ஜீவனை அவர்கள் பெற்றுக் கொள்வதற்கு நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எங்கபானன் கிதோதோ யோவான்복음 3장 16절로 똑같이 하면 됩니다. And even the acceptance prayer you can do it exactly in order of John 3:16. Acceptance ஜபத்த வந்து அவங்களுக்கு கற்று கொடுக்கும் பொழுது இந்த யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்தையும் நம்ம உங்களுக்கு கற்று கொடுக்கணும். ஹனானிம் ஆபஜி 감사합니다.첫 번째 성과. Oh dear God, we thank you. That is the very first thing. முதலாவது காரியம் அன்பின் தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் ஹனானிமை தனாசோ நாசரோ처럼 죽어 소망 없는 죄인이었습니다. So God, I'm a sinner, completely separated and alienated from you, and dead and rotten like Lazarus. யேசுவின்께서 나 대신 십자가에 못 박혀 죽으시고 3일 만에 부활하신 것을 믿습니다. And I believe that Jesus, he was crucified and died on the cross on behalf of, of us and resurrected in 3 days. நீர் எனக்காக சிலுவையிலே மரித்து 3வது நாள் எனக்காக நீர் உயிரோடு கூட எழுந்தீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி கொடுக்கணும். 부활하신 예수님 성령으로 이 자리에 오신 것을 믿습니다. Jesus soon resurrected and is here at this place, Holy Spirit. And at this time, I receive Jesus Christ as my life into my heart. இந்த இயேசு கிறிஸ்துவை என்னுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிறேன் சொல்லி நம்ம அறிக்கிடணும்.내 마음속에 오신 예수님 영원히 떠나지 않을 것을 믿습니다. And Jesus now who indwells within my heart as eternal life, I believe that you will never leave me nor forsake me. இயேசு கிறிஸ்துவே நீர் இப்பொழுது எனக்குள்ளே வந்து வாசமா இருக்கிறீர். நீர் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டீர். என் வாழ்நாள் முழுவதும் என்னோடு கூட நீர் வருவீர் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் இருமுறை கிதோவாமிதா ஆமென். And in Jesus Christ's name I pray. Amen. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென் சொல்லி நம்ம அதை முடிக்கணும். இ யோவான복음 3장 16절 다섯 손가락을 가지고 전도도 하고 그리고 영접하는 기도도 하고 그래서 확신을 갖게 하는 것입니다. So with this one verse, John 3:16, you're evangelizing. You help them to do the acceptance prayer and have assurance as well. 이 ஒரு வசனத்தை வைத்து இந்த acceptance ஜபத்தை வந்து நம்ம அவங்களுக்கு கற்று கொடுக்கணும். கற்று கொடுத்த பிறகு அந்த அந்த உறுதி அந்த இரட்சிப்பினுடைய உறுதியை அவங்க பெற்றுக்கொள்வாங்க. 그리고 계속 확인해야 됩니다. 예수님 어디 계십니까? Then we continue to have assurance and confirm it. Where is Jesus? இப்போ இது கூட நாம் உறுதி செய்யலாம். நம்ம அறிக்கையிடலாம் இந்த இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறார். 예수님은 승천하셔서 하나님 보좌 우편에 계십니다. He resurrected and he is sitting at the right throne of God. அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் இப்பொழுது நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார். நம்முடைய இருதயத்துக்குள்ளே அவர் இருக்கிறார். 보좌 우편에 계신 예수님은 성령으로 내 안에 계십니다. So Jesus who is sitting at the right throne of God, he is also inside of our hearts through the Holy Spirit.
இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய வலது பாரசத்திலே அவர் வீற்றிருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, பரிசுத்த ஆவியானவராக அவர் நமக்குள்ளே நம்முடைய இருதயத்துக்குள்ளே அவர் வாசமாயிருக்கிறார். ஆமென். கிறிஸ்து நே மாம் சோகே இயேசுநீமி இன்ன சாராமன் இயேசுநீமே போஜாயே கு சுக்போகுல் கச்சி நுரினும் கொஸ்மிதா. So that is why those who have Jesus in their hearts, they are also enjoying that blessing of the throne at the same time. அதனாலே இயேசு கிறிஸ்து யாராருடைய இருதயத்திலே வாசமா இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே அந்த பிதாவினுடைய அந்த அந்த சிங்காசனத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் பெற்று அனுபவிக்க முடியும். 하나님 보좌의 축복이 땅에 있는 나의 축복으로 시공을 초월해서 응답을 받습니다. So the blessing that is in the throne of heaven, transcending time and space, we are also receiving the throne here on this earth. அந்த பரலோகத்திலே அந்த ஆசீர்வாதமான அந்த காரியங்களை இந்த பூமியிலே கூட நாம் பெற்று அனுபவிக்க முடியும். 그 예수님의 증거가 예루살렘, 유다, 사마리아 땅 끝까지 이르러 빛으로 생명으로 나타날 것입니다. And that evidence, that testimony will be revealed to us by raising up as witnesses in Jerusalem, Judea, Samaria, and to the ends of the earth. அந்த ஆசீர்வாதங்கள் தான், அந்த சாட்சி தான் நம்ம நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்ம பெற்று அனுபவிக்க முடியும். எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் நாம் அவருக்கு சாட்சிகளாய் இருக்க முடியும். புவாழ்ச்சரன் சினாஞ்சுமான் இன்னும் கே அணிகோ 매주 부활절이어야 합니다. So Easter is not just one week in April, but it is every single day, every single week throughout the year. 이 Easter 왔는데 அந்த ஒரு நாள் மட்டும் கொண்டாடுகிற ஒரு பண்டிகை கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த ஈஸ்டரை வந்து நாம் நினைவுகூரணும், மற்றவர்களுக்கு நாம் அறிவிக்க வேண்டும். 매주 성탄절이어야 합니다. Every week it must be Christmas. ஒவ்வொரு வாரமும் நமக்கு ஒரு கிறிஸ்துமஸை போல தான் இருக்கிறது. 매주 추수감사절이어야 합니다. And every week it has to be Thanksgiving. ஒவ்வொரு வாரமும் நமக்கு நன்றி சொல்லுகிற ஒரு வாரமாக இருக்கிறது. 하늘나라의 곳간을 곳간에 들어갈 곡식들 생명을 얻게 해야 되기 때문에. And because we have to fill the storehouse in heaven, those seeds, the harvests. நம்ம பரலோகத்திலே நாம் நமக்கு ஒரு வீடு இருக்கிறது, நமக்கு ஒரு குடியிருப்பு இருக்கிறது. நம்ம இந்த இந்த உலகத்துல நம்ம அறுவடை செய்யும் பொழுது அது நமக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. 지난주일날 이 부활 생명의 축복을 제대로 못 누렸다면 이번 주에 누리게 되기를 바랍니다. And I pray that if you are not able to enjoy this true blessing of life and resurrection and life, I hope that you receive it this week. 오브르 나로 இந்த காரியத்தை நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் பெற்று அனுபவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த வாரமோ நீங்க இந்த காரியத்தை செய்ய வேண்டும். 매주 주일마다 부활 생명의 축제가 여러분 교회마다 있기를 주님의 이름으로 축복합니다. And I bless you in the name of the Lord that every week, every Sunday, that there will be a festival of life in your church through worship. 나 உங்க எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுடைய சபையில வந்து ஒரு ஃபெஸ்டிவலை நீங்க இப்படிப்பட்ட ஒரு உங்களுடைய ஆராதனை வந்து ஒரு ஃபெஸ்டிவலை போல இருக்க வேண்டும். 오늘 강의를 마치도록 하겠습니다. And I'll conclude my lecture here today. 이도르 என்னுடைய லெக்சரை நான் முடித்துக் கொள்கிறேன். 제가 기도하고 마치겠습니다. So I'll end with a prayer. 남 제비트 முடிக்கலாம். 하나님 아버지, 우리 인도에 이렇게 목사님들과 함께 전도 학교를 하게 해 주신 것을 너무너무 감사합니다. Dear God, I thank you so much for allowing us this time of evangelism school with the pastors in India. 안빈 தேவனே, இந்த நாளில் குடும்பமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்திய தேசத்திலே போதகர்களுக்கு இந்த இவாஞ்சலிசம் பைபிள் ஸ்டடியை கற்றுக் கொடுக்க கிருபை செய்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மானன் மோக்சானிம்들과 성도들이 성도님들이 이제 전도에 관심도 없고 전도하기를 원하지 않습니다. And now too many pastors and church members, they're not even interested in evangelism. 이 날에 கூட अनेक போதகர்களும் சபை விசுவாசிகளும் இந்த சுவிசேஷத்தை செய்ய வேண்டும் என்று வாஞ்சை நீர் கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். 그런데 이렇게 인도에 전도하기를 원하는 많은 목사님들을 만나게 해 주셔서 감사합니다.
However, you have allowed this meeting with the pastors in India who are so interested and were earnest for evangelism. இந்த நாள்ல கூட இந்திய தேசத்துல இந்த போதகர்களை நீர் இணைத்து இந்த சுவிசேஷ பாடத்தை வாஞ்சையோடு ஆர்வத்தோடு கற்றுக்கொள்ள நீ செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். சங்கடஞ்சல்도 전도 때문이고 부활절도 전도 때문이고 추수감사절도 전도 때문이고 하나님은 잊지 말고 전도하라고 1년 내내 우리에게 절기와 주의를 주셨습니다. So Christmas was for the sake of evangelism as well as Easter and Thanksgiving and harvest. And you have given us all these feasts so that we won't forget to evangelize. தகப்பனே இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை ஈஸ்டர் தேங்க்ஸ் கிவிங் பண்டிகை மற்றும் அநேக பண்டிகைகளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் இந்த நாளிலே உங்களுடைய சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு அறிவிப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யும் நல்மதா 아버지를 떠났던 탕자를 기다리는 아버지의 마음으로 우리 목사님들이 교회에 전도하는 교회로 교회를 전도하는 교회로 세워가게 해 주옵소서. Just like the heart of the father who is waiting for his prodigal son to return, allow us and give us that grace to all the pastors so that they can share and do this ministry to the church members. எப்படி தகப்பனை விட்டு பிரிந்து போன அந்த குமாரனை திரும்பவுமாய் அந்த தகப்பன் தன்னிடத்துல சேர்த்து கொண்டது போல ஆண்டவரே இந்த நாளிலே கூட உம்மை விட்டு பிரிந்திருக்கிற அந்த அந்த மக்களுக்கு ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷத்தை எங்கள் போதகர்கள் அறிவித்து மீண்டுமாய் அவர்களை உம்மிடத்துல சேர்த்து கொள்ள நீர் உதவி செய்வீராக. தரும் கோயேகா தரும் மொக்சானிம்திரி முஸ்ல் ஹதன் உரின ஓஜிக் சொந்தோஹனன் மொக்கேஜா சொந்தோஹனன் கோயே 전도하는 성도들로 세워 주옵소서. No matter, regardless of what other pastors and other churches are doing, give us grace so that we will only focus our eyes on evangelism and missions. 여러분에 எல்லா போதகர்களுக்கும் இப்படிப்பட்ட கிருபைகளை நீங்க கொடுங்க. தொடர்ந்து இந்த சுவிசேஷ பணியில ஆண்டவரே கவனம் செலுத்த எல்லா போதகர்களுக்கும் நீர் உதவி செய்வீராக. 내일도 교회마다 부활 생명의 축제가 일어나게 해 주옵소서. And may the festival of life and resurrection take place in all the churches. 일라 திருச்சபைகளில இந்த உயிர்த்தெழுந்த அந்த காரியத்தை பிரசங்கிக்கவும் இந்த பண்டிகையை ஒவ்வொரு சபையும் கொண்டாடவும் கர்த்தர் கிருபை செய்வீராக. 예수 그리스도 이름으로 감사하며 축복하며 기도하옵나이다. We pray in the name of our Lord Jesus Christ with thanksgiving and blessing. நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ஆமென் ஆமென்